திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு 400க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவியர்கள் திருவள்ளூர் வேடம் அணிந்து வந்து 1330 திருக்குறளை வாசிச்சு பார்வையாளரை வெகுவாக கவர்ந்தது. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம். திருவள்ளுவர் தினம் வரும் 15ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு திருவள்ளுவர் மற்றும் திருக்குறள் பற்றி இன்றைய மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் உதகை அருகே உள்ள ஒரு தனியார் பள்ளியின் சார்பாக வள்ளுவனாய் வாழ்வோம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் 5 வயது முதல் 14 வயது வரை உள்ள 400க்கும் மேற்பட்ட மாணவர்கள் திருவள்ளுவர் வேடம் அணிந்து வந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. நானும் ஒரு 5 திருக்குறள் பங்கேற்கிறேன். அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்கேஜி பசங்க கூட சொல்றாங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்க சாருக்கு நன்றி சொல்றேன். ஏன்னா எங்களையும் இதில் ஒரு பங்கேற்க வச்சதுனால நன்றி சொல்றேன். தேங்க்யூ. திருவள்ளுவர் வேடத்தில் வந்த மாணவர்கள் 1330 திருக்குறளையும் கூறி அசத்தினர். தற்போது திருக்குறள் அனைத்து பள்ளிகளிலும் கற்பிக்கப்பட்டு வந்தாலும் திருக்குறளை படிப்பது மட்டுமல்லாமல் அதில் கூறப்பட்டுள்ளது போல் இன்றைய தலைமுறையினர் வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் இந்நிகழ்ச்சி அமைந்திருந்தது. எங்கள் மாணாக்கர்கள் மத்தியில் திருக்குறளின் பெருமைகளை எடுத்து கூறவும் தொடர்ந்து திருக்குறளை முன்னெடுத்து செல்லவும் எல்லோருக்கும் இந்த நாட்டின் தமிழ் கூறும் நல்லுலகில் சார்ந்த அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர வேண்டும் என்பதன் நோக்கத்தில் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் என்ன பண்ணணும்னா, படிக்கிறது மட்டும் பத்தாது, அதில் இருக்கிற நல்ல விஷயத்த கண்டிப்பாக வாழ்க்கையில் செயல்படுத்தணுன்ற ஒரு உண்மையை மக்களுக்கு புரிய வைக்கணும், பசங்களுக்கு புரிய வைக்கணும். அதை உணர்த்துற விதமாக தான் நாங்கள் இந்த திருவள்ளுவர் டே செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். தமிழகத்தில் ஆங்கில மோகம் மேலோங்கி நிற்கும் இன்றைய நிலையில் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது அனைத்து தரப்பினரிடையும் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழை உறுதியாகவும் அதை மேன்மைப்படுத்தும் விதத்திலும் திருக்குறளை ஒப்புவிக்க இந்த மாணவர்கள் செய்யும் சாதனை வரவேற்கத்தக்க ஒன்றதாக உள்ளது. நியூஸ் 18 தமிழ்நாடு செய்திகளுக்காக உதகையிலிருந்து வில்லியம்.